வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஷெஃப் பிரவீன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லெமன் ரைஸ். அதுதான் நீங்கள் எப்படி பண்ணணும் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம தேவையானது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொஞ்சம் லெமன் ஜூஸ். இதுதான் பேசிக்கு. ஒரு கடாய் எடுத்தேன், கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் பண்ணால் உங்களுக்கு அந்த க்ரன்ச்சினஸ் கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணுங்கள். அந்த கோல்டன் கலரில் வரணும் அந்த பருப்பு ரெண்டுமே. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதோட நம்ம கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுங்க. கொஞ்சம் காஞ்ச மிளகா ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதங்க. அந்த பச்சை மிளகாவோட காரம் அந்த எண்ணெயில் வரணும். அந்தளவுக்கு கொஞ்சம் இந்த பச்சை மிளகா புரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக போட்டிங்கன்னா கலர் ரொம்ப டார்க் ஆகிடும். அதனால் லைட்டாக தான் இருக்கணும் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச லெமன் ஜூஸில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிச்சிச்சின்னா கசப்பு எடுத்துக்கும். அதனால் அதை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா அந்த சூட்லேயே அந்த ஜூஸ் வந்து ரெடியூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச ரைஸ் நல்லா ஆறி இருக்கணும். கொஞ்சம் வெரையாக இருக்கணும் ரைஸு. அதுவும் ரொம்ப வெரையாக இருக்கக்கூடாது. ஒரு மீடியமாக ரைஸ் வெந்திருக்கணும் சொல்லப்போனால். அது கூட கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் சுகரு. ஏன்னா ரைஸ் மேலே கண்டிப்பாக போடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக சாப் பண்ணி வச்ச கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், லெமன் ரைஸ் ரெடி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மஞ்சத்தூள் அள்ளி போட்டுருவாங்க. அதனால் மஞ்சத்தூள் எப்போயும் ஒரு சிட்டிக்கு தான் போடணும். அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரப்போ கலரும் சூப்பராக கொடுக்கும். ஓகே மக்களே, இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.